பெரியவா சரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகின்றன. இன்றைய எமது நிகழ்ச்சிகள் நித்திய குரு பாதுகா பூஜா, ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளிவடிவம், ஆன்மீக உரை, மகா பெரியவா மகிமை, உபன்யாசம், பெரியவா சரணம். பெரியவா சரணம் அடுத்த நிகழ்ச்சி நித்திய குரு பாதுகா பூஜை. शुक्लां भरतरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये. ममोपात्त समस्त दुरिदक्षयद्वार श्री परमेश्वर प्रीत्यर्थं गुरुप्रसाद सिद्ध्यर्थं गुरुप्रीत्यर्थं गुरुपादपूजां अद्य करिष्ये. गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः. अपारकरुणासिन्धुं ज्ञानदं शान्तरूपिणं श्रीचन्द्रशेखरगुरुं प्रणमामि मुदान्वहम्. सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्पराम्. एल्लोरुम् गुरुव பெரிவாள தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதுல எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்துல ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ओम श्री कांची काम कोटि पीठाधीश्वराय नमः. श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती गुरुभ्यो नमः. सन्यासाश्रम शिखराय नमः. काशाय दंडधारिणे नमः. सर्वपीठापहारिणे नमः. स्वामीनाथ गुरवे नमः. करुणासागराय नमः. जगदाकर्षण शक्तिमते नमः. सर्वचराचर हृदयस्थाय नमः. ओम भक्त परिपालक श्रेष्ठाय नमः. धर्म परिपालकाय नमः. श्री जयेन्द्र सरस्वत्याचार्याय नमः. श्री विजयेन्द्र सरस्वती पूजिताय नमः. शिवशक्ति स्वरूपाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. ब्रह्म विष्णु शिवैक स्वरूपाय नमः. कांची क्षेत्रवासाय नमः. कैलाश शिखरवासाय नमः. स्वधर्म परिपोषकाय नमः. चातुर्वर्ण संरक्षकाय नमः. लोकरक्षण संकल्पाय नमः. ओम ब्रह्मनिष्ठा पराय नमः. सर्व पापहराय नमः. धर्मरक्षक संतुष्टाय नमः. भक्तार्पित धन स्वीकर्त्रे नमः. सर्वोपनिषत् सारज्ञाय नमः. सर्वशास्त्र गम्याय नमः. सर्वलोक पितामहाय नमः. भक्ताभीष्ट प्रदायकाय नमः. ब्रह्मण्य पोषकाय नमः. नानाविध पुष्पार्चितपदाय नमः. रुद्राक्ष क्रीडधारिणे नमः. भस्मोद्धूलित विग्रहाय नमः. सर्वज्ञाय नमः. सर्वचराचर व्यापकाय नमः. अनेक शिष्य परिपालकाय नमः. मनश्चांचल्य निवर्तकाय नमः. अभयहस्ताय नमः. भयापहाय नमः. यज्ञपुरुषाय नमः. यज्ञानुष्ठान रुचिप्रदाय नमः. यज्ञसंपन्नाय नमः. यज्ञसहायकाय नमः. यज्ञफलदाय नमः. यज्ञप्रियाय नमः. उपमानरहिताय नमः. स्फटिक तुलसी रुद्राक्ष हारधारिणे नमः. चातुर्वर्ण समदृष्टये नमः. ऋग्यजिस्साम अथर्वणादि चतुर्वेद संरक्षकाय नमः.
दक्षिणामूर्ति स्वरूपाय नमः, जाग्रत स्वप्न सुषुप्ति अवस्थातीताय नमः, कोटि सूर्य तुल्य तेजोमय शरीराय नमः, साधु संग संरक्षकाय नमः, अश्वगज गोपूजा निर्वर्तकाय नमः, गुरुपादुक पूजा तुरंतराय नमः, कनकाभिषिक्ताय नमः, स्वर्ण बिल्वदल पूजिताय नमः, सर्वजीव मोक्षदाय नमः, मूक वाक्तान निपुणाय नमः, नेत्र दीक्षादानाय नमः, द्वादश लिंग स्थापकाय नमः, गान रस प्रियाय नमः, ब्रह्मज्ञानोपदेशकाय नमः, सकल कला सिद्धिताय नमः, चातुर्वण्य पूजिताय नमः, अनेक भाषा संभाषण कोविताय नमः, अष्ट सिद्धि प्रदायकाय नमः, ओम श्री शारदामड सुस्थिताय नमः, नित्यान्नदान सुप्रीताय नमः, प्रार्थना मात्र सुलभाय नमः, पादयात्रा प्रियाय नमः, नानाविध मत पंडिताय नमः, श्रुति स्मृति पुराण ज्ञाय नमः, देव यक्ष किन्नर किंपुरुष पूज्याय नमः, श्रवणानंद कर कीर्तये नमः, दर्शनानंदाय नमः, अद्वैतानंद भरिताय नमः, अव्याज करुणामूर्तये नमः, शैव वैष्णवादि मान्याय नमः, श्री शंकराचार्याय नमः, दंड कमंडलोहस्ताय नमः, वीणा मृदंग सकलवाद्य नाथ स्वरूपाय नमः, रामकथा रसिकाय नमः, वेद वेदांग आगमादि सकल कला सदस प्रवर्तकाय नमः, हृदय गुहाशयाय नमः, शतरुद्रीय वर्णित स्वरूपाय नमः, केदारेश्वरनाथाय नमः, अविद्यानाशकाय नमः, निष्काम कर्मोपदेशकाय नमः, लघुभक्ति मार्गोपदेशकाय नमः, लिंग स्वरूपाय नमः, सालग्राम सूक्ष्म स्वरूपाय नमः, कालड्यां शंकर कीर्ति स्तंभ निर्माणकर्त्रे नमः, जितेन्द्रियाय नमः, शरणागत वत्सलाय नमः, श्रीशैल शिखरवासाय नमः, डमरुकनाद विनोदाय नमः, वृषभारूढाय नमः, दुर्मद नाशकाय नमः, आभिचारिक दोषहर्त्रे नमः, मिताहाराय नमः, मृत्युमोचक शक्त्याय नमः, श्री चक्रार्चन तत्पराय नमः, दासानुग्रह कारकाय नमः, अनुराधा नक्षत्र जाताय नमः, सर्वलोक ख्यातशीलाय नमः, वेंकटेश्वर चरण पद्म षट्पदाय नमः, श्री महात्रिपुर सुंदरी समेत श्री चंद्रमौलीश्वर पूजा प्रियाय नमः, श्रीमत् चंद्रशेखरेन्द्र सरस्वती सद्गुरु परब्रह्मणे नमः, गुरुभ्यो नमः, परम गुरुभ्यो नमः, परमेष्टि गुरुभ्यो नमः, परात्पर गुरुभ्यो नमः, गुरु परंपराभ्याम नमः, गुरु पादुकाभ्याम नमो नमः। அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவாவாளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது கற்பூர ஹாரத்தி பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிண்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வக்க இல்லாத ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரஹ
குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரியவாசரம் பெரியவா சரணம். பெரியவா வானொலியில் நேயர்கள் அடுத்து கேட்க இருப்பது ஸ்ரீ ரா கணபதி அவர்கள் எழுதிய புத்தகத்தின் ஒளி வடிவம். அளிப்பவர் ஸ்ரீமதி உமா சங்கர் அவர்கள். தேனினும் இனிய சொல்லான் தீச்சுடன் மேனி கொண்டான் ஊனுயிர்க்குயிரதான ஒன்றினை கலந்து நின்றான். ஏன் இனி கவலை நெஞ்சே இன்றுனக் அருள் செய்தான் இஞ்ஞானவான் காமகோட்டி நாதனை நம்புவோமே. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாளின் உபன்யாசங்களை ரா கணபதி அண்ணா தெய்வத்தின் குரல் என்ற பெயரில் ஏழு பாகங்களாக தொகுத்து நமக்கு அளித்ததின் முதல் பாகத்தின் அடுத்த பகுதி காமாட்சியின் கருணை. பிரம்மா விஷ்ணு சிவன் மூவரும் முறையே பராசக்தியின் ரஜோகுணம் சத்வகுணம் தமோகுணம் இவற்றில் தோன்றி படைப்பு காப்பு அழிப்பு ஆகிய முத்தொழில்களை செய்கின்றனர் என்றேன். ஜீவர்களான நமக்கும் இந்த மூன்று குணங்களும் இருக்கின்றன. நாமும் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகிய மூன்று தொழில்களையும் மூன்று அவஸ்தை நிலைகளில் செய்கிறோம். தூங்குகிற போது ஸ்வப்னம் உண்டாகிறதே, அப்போது நாம் சிருஷ்டி தொழிலை செய்கிறோம். கனவில் எத்தனை எத்தனையோ இடங்களையும் ஜனங்களையும் படைத்து விடுகிறோம். அம்பாள் அவளுடைய லீலைக்கு ஒரு பெரிய திருஷ்டாந்தமாகவே ஸ்வப்னத்தை உண்டாக்கியிருக்கிறாள் என்று தோன்றுகிறது. மனிதன் வேலை செய்வதற்காக விழித்து கொண்டிருக்க வேண்டியதுதான். வேலை செய்து களைத்த போது தூங்க வேண்டியதுதான். ஆகையால் ஜாக்ரத் விழிப்பு சுஷுப்தி தூக்கம் என்ற இந்த இரண்டு அவஸ்தைகள் நிலைகள் போதாதா? ஸ்வப்னம் கனவு என்கிற மூன்றாவது அவஸ்தை எதற்காக இருக்க வேண்டும்? யோசித்து பார்த்தால் பராசக்தி பரம கருணையினாலேயே ஸ்வப்னாவஸ்தையை ஒரு பெரிய உதாரணமாக நமக்கு தந்திருக்கிறாள் என்று தெரிகிறது. லோகத்தில் வேறு வேறாக காண்கிற சமஸ்த ஜீவராசிகளும் ஒரே பராசக்தியின் கற்பனைதான். வாஸ்தவத்தில் அவளைத் தவிர வேறொன்றும் இல்லை என்று ஞானிகள் சொல்கிறார்கள். இதை எப்படி நம்புவது? இத்தனை ஜீவராசிகளும் பிரத்யட்சமாக காணப்படுகிறார்களே, காரியங்களை செய்கிறார்களே, இவர்களை எப்படி கற்பனை என்று சொல்வது என்று தோன்றுகிறது. இந்த சந்தேகத்தை போக்கவே விழிப்பு தூக்கம் இரண்டு மட்டுமே போதாது என்று சொப்னாவஸ்தையை ஒவ்வொரு ஜீவனுக்கும் அம்பாள் தந்திருக்கிறாள். பராசக்தி ஒருத்தியின் கற்பனையில் நாம் அனைவரும் உண்டானது போல் நம் ஒருத்தரின் கற்பனையிலேயே கனவில் பல ஊர்களை ஜனங்களை நிகழ்ச்சிகளை ஒவ்வொருவரும் உண்டாக்கி விடுகிறோம். கனவு காண்கிற போது இதெல்லாம் கற்பனை என்று தெரிகிறதோ? இல்லை, சத்தியமாகவே தோன்றுகிறது. கனவில் அழுகிறோம் சிரிக்கிறோம் என்னென்னவோ செய்கிறோம். ஆனால் ஜாக்ரத் விழிப்பு நிலைக்கு வந்தவுடன் என்ன ஆகிறது? அத்தனை காட்சியும் ஊர்களும் ஜனங்களும் சம்பவங்களும் வெறும் கற்பிதமே என்று தெரிகிறது. ஆனால் இந்த கற்பனைக்கு ஆதாரமாக ஒருத்தன் இருந்தானே, அந்த ஜீவன் மட்டும் சொப்னாவஸ்தையிலும் இருந்தான், இப்போது விழித்த பின்பும் இருக்கிறான். இப்படியே உலகமும் பராசக்தியின் கற்பனையின்றி வேறு இல்லை. அவள் ஒருத்தியே எக்காலமும் சத்தியமாக இருப்பவள் என்று தெரிகிறது. கனவு காண்கிற போது அது கனவு என்று தெரியாதது போல் இந்த உலக வாழ்க்கையில் நாம் மாட்டிக்கொண்டிருக்கிற வரையில் இந்த வாழ்வு மாயம் என்பதும் தெரியாமலே இருக்கிறது. ஸ்வப்னத்தை ஆத்மசோதனை செய்து கொள்வதற்கு ஒரு பரீட்சையாகவும் அம்பாள் வைத்திருக்கிறாள். உள் மனத்தில் அமுக்கி வைத்த எண்ணங்களும் நம்முடைய பூர்வ சம்ஸ்காரங்களால் உள்ளுக்குள்ளே தடிப்பேறி போயிருக்கிற வாசனைகளுமே ஸ்வப்னத்தில் ஓரளவுக்கு வெளியாகின்றன. உள்ளுக்குள்ளே நாம் எப்படி இருக்கிறோம்,
எத்தனை தூரம் பரிசுத்தமாயிருக்கிறோம் என்பது நமக்கே தெரியவில்லை. சாது ஜனங்களோடு கோவிலுக்கு போனால் அப்போது மனசுக்கு ரொம்பவும் சாந்தமாக இருக்கிறது. நாம் மிகவும் சுத்தமாகிவிட்டோம் போல இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டு விடுகிறோம். உடனேயே இந்திரியங்களை தூண்டுகிற சினிமா இல்லாவிட்டால் நாவலை படிக்க நேர்ந்தால் அதிலும் சந்தோஷம் ஏற்படுகிறது. இதை பற்றி யோசிக்கிற போது, அடடா, கடைசியில் நாம் இவ்வளவுதானா என்று துக்கம் உண்டாகிறது. வாஸ்தவமாகவே நம் பக்குவத்தின் நிலை என்ன என்று உரைத்து பார்த்து தெரிந்து கொள்ளவே அம்பாள் ஸ்வப்னத்தை ஓர் உரைகல்லாக தந்திருக்கிறாள். கனவில் நாம் காமாதி அனுபவங்களில் மகிழ்கிறோமோ அல்லது காமாட்சியின் தரிசனம் கிடைத்தாற்போல் ஸ்வப்னம் வருகிறதா என்று பார்த்தால் நம் அந்தரங்கம் நமக்கே தெரியும். பூஜை, தியானம், ஜபம் என்று வெளிப்பட நாம் அமர்க்களம் பண்ணலாம். ஆனாலும் ஸ்வப்னத்தில் காமாட்சியை தரிசிப்பதாக வந்தால்தான் உண்மையாகவே பக்குவமானதாக அர்த்தம். நம் குறை நிறைகளை அறிய பரீட்சையாக கனவை வைத்திருக்கிறாள். குறை இருக்கிறதே என்று புலம்ப வேண்டியதில்லை. நமக்கு உள்ள குறையை உணர்ந்தால்தானே நிறைவை நோக்கி போகலாம். அம்மா, நான் இன்னமும் இப்படித்தான் இருக்கிறேனா? என்னை மேலும் கை தூக்கிவிடு, உன்னை நிஜமாக பக்தி செய்ய அனுக்கிரகம் பண்ணு என்று அவளையே நம்பிக்கையோடு வேண்டிக் கொள்ள வேண்டும். நம் பக்குவ குறையை உணர்ந்து நம்மை திருத்திக் கொள்ளவே அல்லது நிறைவை அறிந்து நிம்மதி பெறவே கருணையோடு ஸ்வப்னாவஸ்தையை வைத்திருக்கிறாள். ஸ்வப்னம் என்பது படைப்பு தொழிலை காட்டுகிறது. அப்போது நாம் பிரம்மா மாதிரி சிருஷ்டி செய்கிறோம். ஜாகிரத் என்கிற விழிப்பு நிலையில் நம்மையும் நம்மை சேர்ந்தவர்களையும் ரட்சித்துக் கொள்வதற்காக காரியங்களை செய்கிறோம். இது விஷ்ணுவின் பரிபாலனம் மாதிரி. சுஷுப்தி எனப்படும் தூக்கத்தில் நம் இந்திரியங்கள், மனசு எல்லாம் அழிந்து போனது போல் எந்த வேலையும் செய்யாமல் ஓய்ந்து போய்விடுகின்றன. இது ருத்ரனின் கிருத்தியமான சம்ஹாரம் போன்ற நிலை. அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் உண்டு என்பார்கள். அம்பாளுடைய சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகியன ஒவ்வொரு ஜீவனிடத்திலும் இருக்கின்றன. ஆனால் அவள் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் செய்பவள் மட்டும் அல்ல. இவை எல்லாவற்றுக்கும் அப்பால் பட்டிருக்கிற நாலாவதான துரிய வஸ்துவே அவள். அந்த நிலை எப்படி இருக்கும்? ஒரு கற்கண்டு கட்டியை உடைத்து எந்த பொடியை வாயில் போட்டுக்கொண்டாலும் எப்படி தித்திக்குமோ அதுபோல் ஆனந்தத்தை தவிர வேறெதுவுமே இல்லாத நிலைதான் அந்த துரியம். ஆனந்தானுபவம் என்கிற ரசம் ஒன்றே இறுகி இருக்கிற அந்த நிலையை ரசனம் என்று சொல்வார்கள். சிருஷ்டியிலும் ஸ்திதியிலும் நிறைவான நிரந்தரமான ஆனந்தம் இல்லை. சம்ஹாரத்தில் எந்த அலைச்சலும் இல்லாத ஆனந்தம் இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கிறோம் என்ற பிரஜை இல்லை. இதுவும் பிரயோஜனமில்லை. துரியத்தில்தான் இந்த மூன்றுமே அடிபட்டு போய் இவற்றுக்கு ஆதாரமான ஒரே சத்தியம் மட்டும் ஆனந்த ஸ்வரூபமாக பூரண பிரஜையுடன் பிரகாசிக்கிறது. அந்த ஒன்றுதான் மாயையால் இந்த மூன்றாகவும் தெரிந்தது. மாயை போனால் மூன்றும் போய்விடும். துரியமான ஒன்று மட்டுமே நிற்கும். ஜீவனை இந்த மூன்றின் கட்டிலிருந்து, மாயா பந்தத்திலிருந்து அம்பாள் விடுவித்தால் அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். இந்த உலக மாயையில் அகப்பட்டு கொண்டிருக்கும் போதே பரீட்சையில் பாஸ் பண்ணுவது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் பெறுவது, வியாதி வந்தால் குணமாவது, இதற்கெல்லாம் பிரார்த்தனை செய்கிறோம். நம் பிரார்த்தனை நிறைவேறிவிட்டால் சுவாமி அனுக்கிரகம் செய்துவிட்டார் என்று சொல்கிறோம். ஆனால் பராசக்தியின் பஞ்சகிருத்தியங்களை, ஐந்தொழில்கள் எடுத்துக்கொள்ளும் போது அனுக்கிரகம் என்றால் அது மாயாலோகத்திலிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய ஆத்மஸ்வரூபமான மோட்ச நிலையில் சேர்ப்பிக்கிறதைத்தான் குறிக்கும். லலிதா சகஸ்ரநாமமும் பிரம்மாவாக உலகை படைக்கிறாய், விஷ்ணுவாக காக்கிறாய், ருத்ரனாக சம்ஹாரிக்கிறாய், மகேஸ்வர சக்தியாக மாயையாகிறாய்,
சதாசிவ ஸ்வரூபமாக அனுகிரகத்தை செய்கிறாய் என்று ஐந்தொழில்களை சொல்கிறது. சிருஷ்டிகர்த்ரி, பிரம்மரூபா, கோப்த்ரி, கோவிந்த ரூபிணி, சம்ஹாரிணி, ருத்ரரூபா, திரோதானகரி, ஈஸ்வரி, சதாசிவா, அனுகிரகதா, பஞ்சகிருத்திய பராயணா. ஜீவன் விஷயத்தில் கனவு, விழிப்பு, உறக்கம் இவையே சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் என்றேன். இங்கேயும் துரியம் இருக்கிறது. குடைராட்டினத்தில் சுற்றுகிற மாதிரி விழிப்பிலும் கனவிலும் தூக்கத்திலும் மாயைக்குள் சுற்றி சுற்றி வருகிறோம். சிலர் இந்த குடைராட்டினத்தில் யானை மேல் இருக்கிறோம், சிலர் குதிரை மேல் இருக்கிறோம், சிலர் சிங்கத்தின் மேல் இருக்கிறோம். ஆனால் எதுவானாலும் இந்த குடைராட்டின வட்டத்தை விட்டு அப்பால் சவாரி செய்ய முடியாது. அதாவது மாயைக்குள்ளேயே தான் நம் பெருமை சிறுமை எல்லாம் சுழன்று சுழன்று வருகின்றன. அதை கடந்து போக முடியவில்லை. குடைராட்டினத்துக்கு அப்பால் அதிலுள்ள மிருக பொம்மைகள் போக முடியாதே. இருக்கிற இடத்திலேயே சுற்ற வேண்டியதுதான். சுற்றி வரும்போது எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் அது பிறகு அலுத்துத்தான் போகிறது. இந்த சலிப்பு தீர தூக்கத்தை ஒரு மருந்தாக தந்து ஓய்வு கொடுக்கிறாள் அம்பிகை. இதுவும் மாயை வட்டத்துக்கு உட்பட்டதுதான். குடைராட்டின பொம்மை மீதே தலை சுற்றி மயங்கி சாய்கிற மாதிரிதான் தூக்கம். ராட்டினத்தை விட்டு இப்போதும் இறங்கின பாடாக இல்லை. இந்த தூக்கத்துக்கு அப்பால்தான் மூன்று நிலைகளுக்கும் ஆதாரமான துரியம் இருக்கிறது. நாம் தூங்குகிற போதும் எதுவோ ஒன்று நமக்குள் தூங்காமல் விழித்து கொண்டு உயிரை இயக்குவிக்கிறது அல்லவா, அதுதான் துரியம். குடைராட்டின வட்டத்துக்கு அப்பாற்பட்ட சத்தியம் அதுவே. அதுவே அம்பாள். அம்பிகையை மாயை மாயை என்றே பொதுவாக சொல்வார்கள். மூகரும் காமாட்சியிடம், ஹே மகாமாயையே, உன் துளிர்போல் சிவந்த பாதங்களில் லயித்து போகிறேன் என்கிறார். லீயே புரகர ஜாயே மாயே தவ தருண பல்லவ சாயே சரணே. மாயையில் லயிப்பதாக சொன்னாலும் மாயைக்கு அதீதமான துரியானந்தத்தில் இரண்டர கலப்பதாகத்தான் இங்கே அர்த்தம். மாயையாகிற காமாட்சிதான் அதை நீக்குகிற அனுகிரகமூர்த்தியும் ஆவாள். எவள் மறைக்கிறாளோ அவள்தானே மறைப்பை எடுக்கவும் முடியும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. பிரிவாசரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பிரிவாசரணம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர. நம்ம பஜகோவிந்தத்தில் ஆச்சாரியருடைய அறிவுரைய ஒரு ஒரு ஸ்லோகமாக பார்த்துன்னு வரோம். இதில் ரெண்டு விதமான ஒரு தாட் இருக்கு. ஒன்று, எல்லாமே ஆச்சாரியால் பண்ணார் 32 ஸ்லோகமும்னு. ஒரு சில பேர் சொல்ற ஆச்சாரியால் 10-12 ஸ்லோகம் பண்ணார். அதுக்கப்புறம் அவருடைய பிரதான சிஷியர்கள்லாம் ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்லோகமாக ஆச்சாரியருடைய அனுகிரகத்தோடையும் அப்ரூவலோடையும் பண்ணினதாக ஒரு இருக்கு. ஆனா எது எப்படி இருந்தாலும் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் ஒரே மாதிரியான ஒரு கத்தியில் இருக்கிறதோடு இல்லாத நமக்கு வாழ்க்கையில சிறந்த அனுபவத்தை கொடுக்கக்கூடிய ரத்தனங்களாகவும் அறிவுரைகளாகவும் அமைஞ்சிருக்கிறது. இதை ஃபாலோ பண்ற வாழ்க்கை வேற எதுவுமே தேவையில்லை. பஜகோவிந்தத்தை தினமும் ஒரு தடவை பாராயணம் பண்ணி அதை கருத்தெல்லாம் புரிஞ்சுட்டு நம்ம வாழ்க்கையில நடந்தோம்னா நம்மளோட வாழ்க்கை நிஜமாவே பெருமைப்படத்தக்கதாக இருக்கும்ன்றதுக்கு கொஞ்சம் கூட சந்தேகமே நமக்கு வேண்டவே வேண்டாம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு ஆச்சாரியால்னா, நம்ம எத்தனையோ ஆண்டுகளா பாக்குறோம் சந்திர சூரியன் எத்தனை யுகத்துமா இருந்துட்டு இருக்கான்னு தெரியும். அதுல இருந்து இன்னி வரைக்கும் காலம் வந்துட்டு இருக்கு, போயிட்டே இருக்கு. எத்தனையோ வருஷம் போயிடுது, எத்தனையோ யுகங்கள் போயிடுது. கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், இப்ப வந்து கலியுகமும் போயாச்சு, போயிட்டு இருக்கு. எவ்வளவு வந்திருக்குன்னு தெரியாது, யாருக்குமே கணக்கு தெரியல. அதே லட்சணக்கணக்கான வருஷங்கள் சொல்றான். ஆனா வந்திருக்கிற அந்த 5000 வருஷத்திலேயே பார்த்தா கலி முத்தி போயிடுதோன்னு நமக்கு தோன்ற அளவுக்கு இருக்கு. தினம் காத்தால வருது, காத்தால எழுந்திருக்கிறோம், ஏதோ சில வேலைகள் எல்லாம் பண்றோம், சாப்பிடுறோம், போறோம், ஃபுல்லா அன்னைக்கு முழுக்க ஒரே பிஸியா இருக்கும். சாயங்காலம் வந்துடுது, சாயங்காலம் வந்த உடனே உடனே ராத்திரி சாப்பிடுறோம், ஏதோ பண்றோம், தூங்குறோம். இப்படியே எழுந்துக்கிறது, மற்ற வேலைகளை பார்க்கறது,
சாப்பிட்றது தூங்கிறது இப்படியே நாள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. காத்தால வருது, மத்தியானம் வருது, காத்தால சூரியன் எழுகிறார், சாயங்காலம் சூரியன் மறையிறார், அவர் போகும்போது மாலையும் மறைந்து போடுது, இருட்டு வந்துடுறது. இப்படியே பார்த்தா யுகாந்தரமா இந்த பகவானுடைய சிருஷ்டியில பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அந்தந்த கால காலத்துல ஆறு விதமான ரித்துக்களும் மாத்தி மாத்தி வருது. தட்சிணாயணம் உத்தராயணம்னு அது வேற மாறி மாறி வருது. பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இந்த படைப்புல எல்லாம் ஒன்னொன்னு அததுகள் அதப்படியே விதிப்படி நடந்துட்டே வருது. தென்னை மரத்துல தேங்காய் தான் காய்க்கிறது, பனை மரத்துல பனம்பழம் தான் காய்க்கிறது, மாமரத்துல மாங்காய் தான் காய்க்கிறது, ஆனைக்கு ஆனைக்குட்டி தான் பிறக்கிறது, மாட்டுக்கு மாட்டு கன்று தான் பிறக்கிறது, மனுஷனுக்கு மனுஷா தான் பிறக்கிறா. அதுல இன்னி வரைக்கும் வந்து ஆணாகவோ பெண்ணாவோ பிறப்பது என்பது கூட நம்ம கையில இல்லை. மனுஷனாகவோ மிருகங்களாகவோ பறவைகளாகவோ விக்ஷங்களாகவோ பிறக்கிறது கூட நம்ம கையில இல்லை. இது எல்லாத்தையும் எப்படி அந்த ஆண்டவன் நிர்வாகம் பண்றான்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதுல இத்தனையும் இருக்கு, மாறி போயிட்டுதே இருக்கு. காலை மாறுறது, மதியம் மாறுறது, மாலை மாறுறது, அப்புறம் ரா பகல்கள்லாம் மாறி மாறி வருது. ரித்துக்கள் மாறுது, அயனங்கள் மாறுது, வருஷங்கள் மாறுது. தமிழ்ல வருஷங்களுக்கு 60 பேர் வச்சிருக்காரு, பிரபவ விபவன்னு. இந்த 60 முடிஞ்சோட திருப்பி பிரபவ விபவன்னு தான் ஆரம்பிச்சு போயிட்டே இருக்கு. நம்மளுடைய வயசும் போயிட்டே இருக்கு. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும் போயிட்டே இருக்கு. நம்ம பர்த்டேன்னு கொண்டாடுறோம், எல்லாருக்கும் பர்த்டே தெரியும், ஆனா முடியற நாள் தெரியாது, யாருக்குமே தெரியாது. நம்ம யாரும் அதுக்கு ப்ரிப்பேர்டாவும் இல்ல, அதை பத்தி பேசினா நமக்கு பயமா தான் இருக்கு. ஏன்னா அடுத்தது என்ன கிடைக்குமோ தெரியல. இத்தனை நாள் வயசான அப்புறம் தான் நமக்கு தோன்றது, வீணா வாழ்க்கை கழிச்சுட்டோமே, அடுத்தது என்ன வரப்போறதுன்னு தெரியாதே. பெரியவாள்லாம் சொல்லிருக்காளே, அரிதருது மானிடராய் பிறத்தல் அருதுன்னா, ஔவையாரம் சொன்னா, ஆச்சாரியாலம் சொன்னா, எத்தனையோ ஜென்மங்கள், 1000 ஜென்மங்களுக்கு அப்புறம், 1,00,000 ஜென்மங்களுக்கு அப்புறம் ஒரு மனுஷ ஜென்மா கிடைக்கிறது. அதுலயும் அந்த மனுஷா ஜென்மாலயும் ஒரு பக்தியோட சத்தையோட ஒரு ரிலீஜியஸா ஸ்பிரிச்சுவலா பகவஸ்தா ஸ்மரணையோட வாழக்கூடிய வாழ்க்கைங்கிறது ரொம்ப துர்லபமா தான் கிடைக்கிறது. அப்படி கிடைக்கிற வாழ்க்கையை நம்ம விட்டுட்டோம்னா திருப்பி இந்த மனுஷா ஜென்மா எப்ப கிடைக்கும்? அதுல நம்ம பக்தி சத்தையோட இருப்போமா? எந்த ஊர்ல போய் எந்த நாட்டுல எந்த மதத்துல எதுல நம்ம பிறப்போம், எப்படி வாழ்வோம் தெரியாத இருக்கு. இப்படி ஒன்னொன்னு போயிட்டு இருக்கு. இந்த சீலமா ஆயுளும் போயிட்டே இருக்கு. இப்படி ஒண்ணு பகலும் இரவும் மாலையும் காலையும் குளிர்காலம் வசந்த காலம் மீண்டும் மீண்டும் போயிட்டு போயிட்டு வருது. காலம் வந்து அப்படியே விளையாடுறது, நம்மோட அந்த காலனுடைய விளையாட்டை வந்து நமக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்கிறது. எப்படி இத்தனையும் நடக்கிறதுன்றது ஆச்சரியமா இருக்கு. வயசும் போயிட்டே இருக்கு. ஆனா இத்தனை ஆனாலும் நம்முடைய ஆசாபாசங்களுக்கு குறைவே இல்லைங்கிறார் ஆச்சாரியர். எவ்வளவு இருக்க ததப்பின முஞ்சத்தி ஆசா வாயு, இந்த ஆசைங்க கூடிய அந்த வாயு காற்றானது நம்மளை விடுறதே இல்லை, நம்மளை விட்டு போறதே இல்லைங்கிறார். அதை தான் வந்து ரொம்ப அழகா சொல்லிச்ச. தினையா மின்யோ சாயம் பிராத்தக சிசிர வசந்தோ புனராயாத்தஹ. தினையா மின்யோ சாயம் பிராத்தக சிசிர வசந்தோ புனராயாத்தஹ. கால க்ரீடதி கச்சதி ஆயுஹ, கால க்ரீடதி கச்சதி ஆயுஹ, ததபி ந முஞ்சதி ஆஷா வாயுஹ, ததபி ந முஞ்சதி ஆஷா வாயுஹ. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. இப்படி பகல் இரவு மாலை காலை குளிர்காலம் வசந்த காலம் எல்லாம் போயிட்டு போயிட்டு வருது. காலன் விளையாடுறான், ஆனா கூட ஆசாபாசம் நம்ம விட்டு போறதில்ல. எல்லாம் நிலைன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். ஒரு சின்ன கதை கூட மகாபாரதத்துல உண்டு. தர்மபுத்தர்கிட்ட ஒரு ஏழை வந்து, ஐயா ஏதாவது கொடுங்கன்னு கீழே நின்னு கேட்டாலாம், இவர் உபரிகளைன்னு சொல்லலாம், நாளைக்கு வாப்பா உனக்கு எல்லாம் கொடுக்கறேன் சம்பரமா தரேன்னு. இதை கேட்டு இருந்த பீமன் என்ன பண்ணானா, உடனே ஒரு ஆளை கூப்பிட்டு தண்டோரா போடுனானா. என்ன தண்டோரான்னு, தர்மபுத்தர் அண்ணா வந்து காலத்தை ஜெயித்து விட்டார் அப்படின்னு சொல்லி வந்து தண்டோரா போட்டான். அவன் ஊர் ஊரா போய் தண்டோரா போட்டு தர்மபுத்தருடைய வீட்டு வாசல்லையும் வந்து தண்டோரா போட்டு இதை சொன்னான். இவர் அவனை கூப்பிட்டு கேட்டார், என்னடாப்பா என்ன சொல்றேன்னா, தர்மபுத்திரர்
காலத்தை வென்று விட்டார் அப்படின்னு சொல்லி பீம மகாராஜா வந்து சொல்ல சொன்னார். நான் சொல்லிட்டு இருக்கேன். உடனே பீமனை கூப்பிட்டார் தர்மபுத்தர். என்னடா அது இந்த மாதிரி தண்டோரா போட்டு போனா நீ சொன்னேன்னு சொல்றானே என்னது? ஆமாண்ணா, நீங்க வந்து காலத்தையே ஜெயிச்சுட்டே இல்லையா நீங்க அப்படின்னு. எப்படி காலத்தை ஜெயிச்சுட்டேன்னு என்ன சொல்ற நீ? என்ன என்ன கேள்வி பண்றியா அப்படின்னா, இல்ல இல்ல, ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து ஒரு ஏழை வந்துட்டு போனான், அவன் ஏதாவது குடு தர்மம்னு கேட்டான், நீங்க நாளைக்கு வான்னு சொன்னேன் இல்லையான்னு. ஆமா சொன்னேன், இப்ப என்கிட்ட ஒன்னும் கையில ஒண்ணு இல்ல, நாளைக்கு வா எல்லாம் ஏற்பாடு பண்ணு, சம்பரமா தரேன், உன்னு ஆயுஸ் பரியந்தத்துக்கு உனக்கு எல்லாம் கொடுக்கறேன்னு சொன்னேன். என்ன அதுல இருக்கு அப்படின்னு? அங்கதான் இருக்க விஷயம். அதாவது என்னன்னா, நீங்க நாளை வரைக்கும் இருக்க போறேன், அந்த ஏழையும் நாளைக்கு வரைக்கும் இருக்க போறான், நீங்க இப்படி பணக்கார ராஜாவே இருக்க போறேன், அவன் ஏழையாவே இருக்க போறான், உங்ககிட்ட கொடுக்கக்கூடிய சக்தி இருக்க போறது, பணம் இருக்க போறது, செல்வம் இருக்க போறது, அவனுக்கும் வரிமேலேயே நின்று அவனுக்கு யார் கொடுப்பான்னு அலைய போறான், இத்தனையும் நடக்க போறது, நீங்க பணக்காரராகவும் ராஜாவும் அவன் ஏழையாவும் பிச்சைக்காரனும் இருக்க போறான்னு, நாளைக்கு அவன் இங்க வர போறான், நீங்க அவனுக்கு கொடுக்க போறேன், இத்தனையும் நீங்க எவ்வளவு ஷூரா இருக்க இல்லையா? அப்ப காலத்தை ஜெயிச்சபாளால் தானே இவ்வளவு ஷூரா இருந்து சொல்ல முடியும் இல்லையா? அதனால தான் சொன்னேன். தர்மபுத்தர் அப்படியே வெக்கப்பட்டு போய் அந்த ஆளை உடனே ஆளை அனுப்பிச்சு அந்த ஏழையை கூட்டின்னு வர சொல்லி அவனுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சாருனா. அதனாலதான் வந்து நம்ம வந்து நம்ம கிட்ட இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் நிலையா இருக்கணும், நம்ம என்னென்னக்கும் இருப்போம்னோ அப்படி நினைக்கிறது ஒரு தப்புன்றதுக்கு தான் இந்த கதையை சொல்றது. இன்னொரு கதை கூட சொல்லுவா, பீமன் மகாபராக்கிரமசாலி, அவெல்லாம் இந்த 12 வருஷம் வனவாசம் பண்ணும்போது அவன் என்ன பண்ணா, திரௌபதிக்கா ஏதோ புஷ்பம் கேட்டான்னு சொல்லி சொர்க்கலோகத்துக்கு போய் எடுத்துட்டு வரதுக்காக போனான். போற வழியில ஒரு சின்ன குரங்கு படுத்துன்னு இருந்தது, வயசான குரங்கு படுத்துன்னு இருந்தது, வாழை நீட்டிட்டு வழியில. எந்த ஒரு மிருகமா இருந்தாலும் சரி, அது வாழோ காலோ எதையும் தாண்டி போகப்படாதுன்னு ஒரு சம்பிரதாயம், சுத்தி தான் போனோம், இவனுக்கு சுத்தி போக வழி இல்லை. உடனே அந்த குரங்கை பார்த்துட்டு ஏன் குரங்கே கொஞ்சம் வாழை மடக்கிக்கோணும், அது சொல்லிட்டு எனக்கு ரொம்ப தள்ளாத வயசுப்பா, என்னால முடியாது, நகரகர முடியாது, நீ வேணும்னா உன்னால முடிஞ்சா என் வாழை நகர்த்தி வச்சுட்டு போய்க்கோன்னு. இவன் எவ்வளவோ முயற்சி பண்ணா அந்த வாழை தூக்க கூட முடியல, அவ்வளவு கவனம், அவ்வளவு கவனம், அவ்வளவு கவனம். உடனே அவன் காலில் விழுந்துட்டான், நீங்க யாருன்னு தெரியல, நான் தெரியாதனமா வந்து என்னுடைய பலத்திலையும் என்னுடைய இளமேலையும் என்னுடைய வலிமேலையும் கர்வத்தோட நான் சொல்லிவிட்டேன், நீங்க யாருன்னு எனக்கு தயவு பண்ணி சொல்லுங்கன்னு. அப்பதான் அவர் சொன்னார், நான் ஆஞ்சநேயன்பா, நான் ராமர் காலத்திலேருந்து இருக்கேன், எனக்கு வந்து சொர்க்கத்துக்கு கூப்பிட்டார் ராமர், நான் வைகுண்டத்துக்கு வரமாட்டேன்னுட்டேன், ஏன்னா ராமன் இல்லாத இடம் சீத்தை இல்லாத இடம் எனக்கு வேண்டான்னுட்டேன், அதனால தான் நான் பூலோகத்துல சிரஞ்சீவியா இருந்துட்டு இருக்கேன், எனக்கு வயசாயிடுது இல்லையா, போன யுகத்துக்கு அப்புறம் இந்த யுகத்துக்கு வந்திருக்கேன் இல்லையா, எனக்கு வயசாயிடுது இல்லையா, அதனால தான் இந்த காட்டுல உட்கார்ந்துருக்கேன், நீ வரதை நான் பார்த்தேன், நானும் வாயு புத்திரன், நீயும் வாயு அம்சத்துல பிறந்தவன், உனக்கு அனுகிரகம் பண்ணணும்னு எனக்கு தோணித்து அதுக்கத்தான் அப்படி வழியை மறைச்சேன், நான் நின்னேன், நீ சந்தோஷமா இரு, சௌக்கியமா இரு, நன்னா இருப்ப, நீ போற காரியம்னா வெற்றி ஆகும், வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பா இருப்ப, ஆனா ஒன்னே ஒண்ணு, நீ பலசாலிங்கிற கர்வம் மாத்திரம் உனக்கு வேண்டாம், அதை விட்டுடும் ஆஞ்சநேய மகாபிரபு சொன்னதாக கதை சொல்வார். நாமளும் நம்முடைய கர்வத்தெல்லாம் விட்டுட்டு நாளும் கிழமையும் ரித்துக்களும் மாறினாலும் நம்ம என்னைக்கு நல்ல சீலத்தோட வாழ்ந்தோமானால் ஆயுள் போனாலும் நமக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல புத்தியும் போகாமல் நன்றாக வாழ்ந்தோமானால் நமக்கும் நலம் பெருகும், நம்மால் மற்றவர்களுக்கும் நலம் உண்டாகும் என்று சொல்லி, ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லோரும் வாழ்க வளமுடன். பெரிவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி மகா பெரிவா மகிமை உபன்யாசம். வழங்குபவர் பிரம்மஸ்ரீ கணேசசர்மா அவர்கள். பெரிவா கோயம்புத்தூர் விஜயத்தை முடிச்சிருந்து கேரள தேசத்துக்கு தன்னுடைய யாத்திரையை தொடர்ந்தா. பரசுராம க்ஷேத்திரம் அங்கே காஞ்சி கோடுங்கிற இடத்துல 1927 சாதுர்மாசியம் வியாச பூஜை, அதை முடிச்சுட்டு பக்கத்தில் பாறைன்னு ஒரு ஸ்தலம், அந்த பாறைக்கு போனால் பாறைங்கிற ஸ்தலத்தில் என்ன அப்படின்னா, இது தமிழ்நாடு கேரள பார்டரில் இருக்குது, அங்கே வாழையார்னு ஒரு நதி ஓடுறது, இந்த நதிக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு அந்த பக்கம் கேரளா, ஆக சரகங்கான்னு ஒரு தீர்த்தம், அந்த சரகங்கா தீர்த்தத்திலையும் பெரிவா ஸ்நானம் பண்ணினா. இந்த சரகங்கான்னு எப்படி வந்ததுங்கிறதுக்கு நமக்கு புராணத்தில் ரெஃபரன்ஸ் இருக்கு. இந்த வாழையார்னு சொன்னோம் இல்லையா, வாழையாருக்கு இந்த பக்கம் தமிழ்நாடு அந்த பக்கம் கேரளா அப்படின்னு சொன்னோம். ராமர் வனவாசம் பண்ணிட்டு வர சீதையை தேடிட்டு வரத்தே லக்ஷ்மணோட வந்துட்டு இந்த வாழையாறுல ஸ்நானம் பண்ணார், அன்னன்னைக்கு அவர் ஸ்நான சந்தியெல்லாம் பண்ணிட்டு தானே யாத்திரை பண்ணியிருக்கார். அப்படி வரத்தே
இந்த வாழையாறுல இப்படி நீஞ்சிண்டு அந்த பக்கம் போயிட்டார். இக்கரையில ஸ்நானம் பண்ணியிருந்தவர் அப்படியே தண்ணியை கிராஸ் பண்ணிட்டு நீஞ்சின்னு இந்த உற்சாகத்துல அந்த பக்கம் போயிட்டார். அந்த பக்கம் போனவர் லக்ஷ்மணிட்ட கேட்டார் தன்னோட வஸ்திரமான வல்கலம் குடும் அப்படின்னு. வல்கலம் குடும்னா இந்த கரையில இருந்த லக்ஷ்மணர் சொன்னார், அண்ணா அண்ணா நீங்க அந்த பக்கம் போயிட்டே நான் எப்படி கொண்டு கொடுக்கறது அப்படின்னாரு. ஏன் நீனும் நதியை கடந்து வந்து கொடுக்கலாமேன்னா, இல்ல நீங்க எங்க நிக்கிறீள் பரசுராம கஷேத்திரத்துலன்னா நிக்கிறீள் அப்படின்னு. ஏன் நிக்கப்படாதா அப்படின்னா, பரசுராமர் என்ன பண்ணார், மலைமையிலேந்துன்னு சமுத்திரத்தை எனக்கா விலகி எனக்கு இடம் கொடுன்னு தானே கேட்டு வாங்கினதா நம்ம கேரள உற்பத்தியில பாக்குறோம். அப்படி இருந்த அந்த பரசுராமர் என்ன பண்ணினார், அவருக்கு இந்த க்ஷத்ரிய துவேஷம் இருந்ததுனால தன்னோட எல்லைக்குள்ள தன்னோட தேசத்துக்குள்ள யாரும் க்ஷத்ரியா நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தார். அது ஒரு சாபமாவே கொடுத்துட்டார், யாரும் நுழையப்படாது, அப்படி தப்பி தவறி நுழைஞ்சான்னா அவனுக்கு பெரிய பாபம் வந்துடும், பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும் அப்படின்னு. அப்படி எல்லாம் சொல்லி ஏதோ சாபத்தை கொடுத்துட்டார். அதனாலேயே க்ஷத்ரியெல்லாம் அந்த பக்கம் போகப்படாது அப்படிங்கிற ஒரு சம்பிரதாயம் இருந்ததுனால இப்ப லக்ஷ்மணர் சொன்ன அந்த பக்கம் பரசுராம சாபம் சாபம் இருக்கு, நீங்க அங்க போயிட்டே அந்த காலை முடிச்சுட்டே இப்ப என்ன பண்றது அப்படின்னு. உடனே என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்புறம் பார்த்தா பிராயஷ்சித்தமா கங்கா ஸ்நானம் பண்ணினா அந்த பரசுராம கஷேத்திரத்தை க்ஷத்திரியம் முடிச்சு அந்த பாபம் போகும் அப்படின்னு ஒரு பரிகாரத்தை இருந்ததுனால கங்கா ஸ்நானம் பண்ணி இந்த பரசுராம கஷேத்திரத்தை முடிச்ச பாபத்தை போக்கிக்கணும் அப்படின்னு ராமர் தீர்மானம் பண்ணா, கங்கைக்கு எங்க போறது, இங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்துட்டு திருப்பி போக முடியுமா, அதனால என்ன பண்ணாரான்னு கங்கையை பிரார்த்தனை பண்ணினர். தன்னோட வில்லு எடுத்தர் அம்பை எடுத்தர் கங்கையை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பாறையில ஏ தப்பில் பாறையெல்லாம் இருக்கு இல்லையா மலை பிரதேசம் தானே, அப்படி அடிச்சர் அடிச்சா அந்த பாறை பொழந்தது, அதுலேருந்து கங்கை பிரவாகமா வந்து கொடுத்தோம். ஸ்ரீதரையாவளுக்கு பார்க்குறமே திருவிசநல்லூர்ல பிரார்த்தனை பண்ணா மகா எல்லாரும் விதிச்சா நீங்க கங்கா ஸ்நானம் பண்ணாதான் இந்த பிராயச்சித்தம் அப்படின்னு சொல்ல, இந்த தோஷம் போறதுக்கு பிராயச்சித்தம்னு சொல்ல உடனே பிரார்த்தனை பண்ணி வீட்டில் கங்கை வந்துடுத்து அப்படின்னா, அதுதான் கங்கையோட பெருமை, தேவதைகளோட பெருமை. எங்க யாரு கூப்பிடுறோமோ பக்தி ஸ்ரத்தையோட அழைக்கிறோமோ அங்க வரத்துக்கு உண்டான சக்தி அவளுக்கு இருக்கு, அந்த கருணையும் அவளுக்கு இருக்கு. அது மாதிரிதான் நீங்க ராமரும் பிராயச்சித்தத்துக்கு கங்கா ஸ்நானம் பண்ணும் அப்படின்னு ஒன்னு அம்பால அந்த பாறையை பிளந்தர் உடனே அதுலேருந்து வந்து கொடுத்தோம். இப்படி சரத்துனால ராமரோட சரத்துனால பட்டு கங்கை பிரவாகமா வந்ததுனால அதுக்கு பேர் சரகங்கான்னு பேரு. அந்த சரகங்கால பெரியவா ஸ்நானம் பண்ணி இந்த கதையெல்லாம் எப்போ பெரியவா சொல்றா இப்படி எல்லாம் இருக்குனால இது ராமரோட கையால வந்த கங்கா தீர்த்தம், அவரோட ராம பானத்தினால பட்ட தீர்த்தம் அப்படின்லாம் சொல்லி அந்த சரகங்கால ஸ்நானம் பண்ணி இந்த வாழையாரெல்லாமும் முன்னாலே ஸ்நானம் மட்டும்தான் அங்கே போயிருக்கா. இதெல்லாம் பெரியவா போய் ஸ்நானம் பண்ணி இதெல்லாம் சொல்லலைன்னா நமக்கு இந்த சரகங்காக்கு இவ்வளோ ஒரு பவித்திரம் இருக்குன்னு யாருக்கு தெரிய போகிறது. நான் முன்னமே சொன்னேனே, பல ஊர்ல பல க்ஷேத்திரங்கள் பல தீர்த்தங்கள், அதுக்கு என்னென்னலாம் பெருமை இருக்கோ அதெல்லாம் தெரியாத பெருமையெல்லாம் பெரியவாளால தெரிய வருது உலகத்துக்கு. அப்படி எல்லாம் பண்ணிட்டு யாத்திரை பண்ணிட்டு இருக்கிறது 1927 வருஷம் அக்டோபர் மாதம் இந்த பாலக்காட்டில் 18 அக்ரஹாரம்லாம் இருக்குது, அதெல்லாம் எல்லாத்துக்கும் போயிருக்கா. எப்படி தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் ஜில்லாவில் 18 கிராம வாத்திமா அப்படின்னு சொல்கிறாளோ அதுமாதிரி இந்த பாலக்காட்டிலையும் 18 கிராமம் இருக்குது, அக்ரஹாரம்லாம் இருக்குது, அதெல்லாம் எல்லாத்துலேயும் யாத்திரை பண்ணிட்டு வரத்து நெல்லிச்சேரி அப்படின்னு ஒரு இடம். அந்த நெல்லிச்சேரியில் பெரியவா இருந்தா 1927 வருஷம் அக்டோபர் மாதம் அந்த நெல்லிச்சேரியில் இருக்கிறதே தான் அந்த அக்டோபர் 15 1927 வருஷம் மகாத்மா காந்தி வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணினர். அந்த தரிசனத்தை பின்னால ஆந்திர பிரபா எடிட்டர் பெரிய காந்தியவாதியான நீலம் ராஜு வெங்கடசேஷையா அவர்கள் விவரிச்சிருக்கார். அவரும் பெரியவா பக்தர், ஆந்திர பிரபா எடிட்டர் நீலம் ராஜுவும் பெரியவாள்கிட்ட ரொம்ப பக்தர். இந்த 27 வருஷம் 1927 வருஷம் காந்தியும் பெரியவா தரிசனம் பண்ணுறதே ராஜாஜி கூட வந்திருந்தார், எல்லாரும் முக்கிய பிரமுகாலெலாம் எல்லாரும் வந்திருக்கா. பெரியவா அந்த நெல்லிச்சேரில் ஒருத்தர் வீட்டில் தங்கியிருக்கா. கேரள தேசத்தில் தான் கேப்பான வீடுனாலே பெரிய தோப்பும் தரவுமா இருக்கும், பின்னால மாட்டுக்குட்டா, இந்த மாட்டுக்குட்டாயில தான் அழிச்சுன்னு வர சொல்லி பெரியவா காந்திக்கு தரிசனம் கொடுத்தா காந்தியும் பெரியவாலும் பேசியிருந்தா. அப்படி பேசியிருந்துக்கிறதே ராஜாஜி கூட போகல, யாருமே கூட போகல, காந்தி பெரியவா ரெண்டு பேர் 1-to-1. காந்தி ஹிந்தியில பேசினர், பெரியவா சமஸ்கிருதத்துல பேசினா, சமஸ்கிருதத்துல காந்தி புரிஞ்சுப்பார், பெரியவாலும் ஹிந்தியை புரிஞ்சுப்பா, இதில் பேசுவார், இருந்தாலும் சமஸ்கிருதத்துல பேசணும்னு பேசினா. அப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பாஷணம் பண்ணியிருந்தா. அந்த விவரம் எல்லாம் பல நாட்களுக்கு வெளியில தெரியாத இருந்தது. அப்புறம் இந்த ஆந்திர பிரபாயிட்ட நீலம்
ராவ்ஜி வெங்கடசேஷையாவோட முயற்சினால இப்படி ஒரு பெரிய ஒரு தேச தலைவரும் ஒரு ஆன்மீக தலைவரும் பேசியிருந்திருக்கா, சம்பாஷணை பண்ணியிருந்திருக்கா, அதில் என்ன விஷயம் ஜனங்களுக்கு ஏதானும் உபயோகமாக இருக்கணும், இதெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பெருமுயற்சி பண்ணி பெரியவாழ்கிட்டேருந்து கேட்டு வாங்கி சிலதெல்லாம் சொல்லியிருக்கார். அதில் எல்லாம் பெரியவா அது பெரியவாளோட தர்ம நியாயத்தை பாருங்கோ. அந்த நீலம் ராஜுகிட்ட சொல்கிறா, நீ இப்போ கேட்குறேன், நான் சொல்கிறேன் இது. இந்த நீலம் ராஜு கேட்டது காந்தி காலமானதுக்கு அப்புறம் வந்து பெரியவாழ்கிட்ட கேட்குறேன். அப்போ 27 நீங்களும் காந்தியும் பார்த்து பேசியிருந்தேளே, என்ன பேசியிருந்தேள் சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு பெரியவா சொல்கிறா, நாங்கள் ரெண்டு பேர் தான் பேசியிருந்தோம், பேசினத்தில் ஒருத்தர் இப்போ காலமாயிட்டார், இப்போ நான் சொன்னேன்னாக்க என்ன பேசியிருந்தோம்னு இது கரெக்டு தானான்னு அவர்கிட்ட போய் செக் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, இப்போ நான் சொல்கிறது நியாயமோன்னா சொன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும். இல்லையா ஒருத்தர் போனது அப்புறம் இன்னொருத்தர் சொன்னாக்க, ஒருத்தர் இருக்கிறதே சொன்னால் அவர் அது மாதிரி சொன்னாரே நீங்கள் அப்படி பேசினீங்களான்னு வெரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நான் எதையானு சொன்னேன்னா காந்தி நான் சொன்னதுக்கெல்லாம் சரி பண்ணார், அவர் சொன்னதுக்கு நான் சரினே அப்படின்னு எதை வேணா நம்ம சொல்லாமே. அதனால் நான் சொல்கிறது நியாயமும் தான். அப்போ தான் நீலம் ராஜு ரொம்ப ஆச்சரியப்பட்டு, ஏன்னா இப்படி ஒரு தர்ம நியாயம் பார்ப்பாளா, இப்படிலாம் கூட இருப்பாளா உலகத்தில், அதான் பெரியவாழ்கிட்ட தர்ம பிரபு இல்லையா அப்படின்னு சொல்லி அப்படி இருந்தும் சில விஷயங்கள்லாம் வாங்கிட்டு அவர் சொன்னார். அப்படி பேசினுக்கிறதே காந்தியும் பெரியவாளும் நாட்டோட நடப்பெல்லாம் பேசியிருந்தா, ஜனங்களோட நடப்பெல்லாம் பற்றி பேசியிருந்தா, அப்போ பெரியவா குறிப்பாக சொல்கிறா, நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு சுதந்திரம் வாங்கி எல்லாம் பண்ணுறீள், அவசியம் பண்ண வேண்டியதுதான், ஜனங்களுக்கு சுதந்திரம் வேணும், இதை விட என்ன பெரிய என்ன, நமக்கு இந்த ஜென்மாலேருந்து விடுதலை கிடைக்கணும், ஏதோ நாம் அந்நியர்கள்ட்ட அடிமையாகப்பட்டிருக்கோம் அப்படின்னு இதுலேருந்து ஒரு விடுதலை கிடைச்சா போகாது, இந்த ஜென்ம ஜென்மாந்தரமா பிராரப்தத்துல மாட்டின்னு அதுக்கு அடிமையா ஜென்மாவை எடுத்து நம்ம கஷ்டப்பட்டு இருக்கோம், இதுலேருந்தும் நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கணும், அதுதான் மோட்சம்னு சொல்றோம், விடுதலைன்னு சொல்றோம், விடுதலைனாலே இதான பெரிய விடுதலை. அதனால அந்த நிரந்தர விடுதலை அதுக்கு பக்திங்கிறது அவசியம். அதனால ஜனங்களுக்கு எல்லாருக்கும் பக்தி இருக்கணும், அதை வளர்க்கணும், அது இருந்தாதான் அந்த பெரிய ஆத்ம விடுதலை கிடைக்கும் அப்படின்லாம் பெரியவா உபதேசம் பண்றா. காந்தியும் ராம பக்தர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நமது சுதந்திர வரலாற்றுல வரலாறுல பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீகத்தையும் சேர்த்து அந்த அரசியலோட ஆன்மீகத்தையும் சேர்த்து சேர்த்தே தான் காந்தி எடுத்துன்னு வந்தார். அதுக்கு காரணம் இப்படி பெரியவாளோட அந்த பிரார்த்தனையெல்லாம் அந்த உபதேசம் எல்லாம் அதுக்கு முக்கியமான காரணம். அதனால பக்தியும் ஜனங்களுக்கு இருக்கணும். அப்படி பக்தி இருந்தால் தான் முதல்ல ஜனங்களுக்கு நல்ல மனசாக இருக்கும். அப்படி நல்லவாளாக இருந்தால்தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை சச்சரவுலாம் இல்லாத, ஆக்கிரமிப்புலாம் இல்லாத, ஒருத்தருக்கு ஒருத்தர் இடைஞ்சல்லாதெல்லாம் இருக்க முடியும். இதுதான் பர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்லாம் சொல்லி அவரோட பேசிட்டு இருந்தா. அப்படி பேசிட்டு வரத்தே ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு முன்னால இந்த காந்தி வந்து பெரியவாளை பார்க்கறதுக்கு முன்னால ஒரு நிகழ்ச்சி காந்தியோட மனசை ரொம்ப பாதிச்ச நிகழ்ச்சி என்னன்னா, சுவாமி ஸ்ரத்தானந்தா அப்படின்னு ஒரு சாது, அந்த ஹிந்து சாதுவை என்ன பண்ணா, அந்த சுதந்திர காலத்தில் போராட்டத்திலேயே இந்த வெள்ளையர்களோட சூழ்ச்சினால இவாளுக்கு சுதந்திரம் கொடுத்தாலும் இவன் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சங்கல்பத்திலேயே தந்திரத்தினாலேயே என்ன பண்ணார், அந்த ஹிந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு சண்டையை கிளப்பி விட்டு போனான். எப்படி ஒருதா வேத்து குழந்தைகளாக இந்த தேசத்தில் எல்லாரும் ஒத்துமையாக இருந்தாலும் அதை குலைச்சி அவன் நிம்மதி இல்லாத இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணி தான் நம்மனா ஹிந்து முஸ்லீமுக்குள்ள இந்த வேதத்தை கிளப்பி விட்டுட்டு அதையிலே குளிர் காஞ்சிந்தா. இது ஒரே பெரிய அமக்களமாக நடந்திருந்தது இந்த ஹிந்து முஸ்லீம் ரைட் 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 ரைட்னு சொல்லுவா. அதில் என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த சுவாமி ஸ்ரத்தானந்தாங்கிற சாதுவை ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி சுட்டு கொண்டுட்டர். இது காந்தி மனசை ரொம்ப பாதிச்சு. ஒரு சாது ஒரு சன்னியாசி அவர் போய் இப்படி ஒரு வன்முறையினால அப்படி பண்ணிட்டாளே அப்படின்னா, ஒரு சாதுக்கள்கிட்ட சன்னியாசிட்டே இவ்வளவு தேசம் காமிக்கிறேன்னா சாதாரண மனுஷாள்கிட்ட எப்படி எல்லாம் இருப்பான், பிற்காலத்தில் இந்த காலத்திலேயே இருக்குன்னா 1920-27 இப்படி இருக்குன்னா போக போக கலி முத்தமுத்த எப்படிலாம் இவாளுக்கு வருமோ அப்படின்லாம் ரொம்ப பயந்துட்டு இதை பெரியவாள்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டுண்டர். இவா ஏன் இப்படி வரும் வயலன்ஸில் இறங்குறான்னு தெரியல, எனக்கு கஷ்டமாக இருக்குது, பிற்காலத்தில் என்ன ஆகுமோன்னு நினச்சா பயமாக இருக்குது, இதுக்கெல்லாம் ஏதாவது பெரியவா தான் அனுகிரகம்னும், எல்லாரும் அமைதியாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணியிருக்கார். இதை சொன்னோன்னு பெரியவா சொன்னால், யாரோ ஒரு தீவிரவாதி ஒரு சாதுவை கொண்டுட்டாருங்கிறதுக்காக அந்த சமுதாயத்தையே இல்லை அந்த மதத்தை சேர்ந்தவாளே இப்படிதான் தீவிரவாதத்தோடு இருப்பா அப்படி இருப்பான் நாமளாவே ஏன் தீர்மானம் பண்ணணும், எல்லா மதத்திலையும் எல்லா சம்பிரதாயத்திலையும் நல்லவாளும் இருக்கா கெட்டவாளும் இருக்கா, அதனால யாரோ ஒரு கெட்டவாளை வச்சிருந்து அதை சேர்ந்தவா எல்லாருமே அப்படிதான் இருப்பா அப்படின்னு நாம ஒன்றும்
மனசு ஒடிஞ்சு போறதுக்கு ஒண்ணும் ஒடியறாப்புல ஒண்ணும் நடந்துள்ள இதெல்லாம் சகஜம் உலகத்துல அப்படின்லாம் சொல்லிட்டு அவருக்கு ஆறுதல் சொன்ன வார்த்தை பெரியவா என்ன பண்ணா பேச்சு விழாக்குல இப்பயே ஒரு பேச்சுக்கே சொன்ன எடுத்துக்கோளே இப்போ ஒரு இந்து சாதுக்க ஒரு இஸ்லாமிய தீவிரவாதி கொண்டுட்டாருங்கிறதுனால நமக்கு என்னமோ இனிமே இனிமே இஸ்லாமியர்கள்லாம் பின்னால் இப்படியே தீவிரவாதம் பெருசா இருக்குமோன்னு நம்ம வருத்தப்படுறோம். ஆனா ஒண்ணு பாருங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், என்னையோ உங்களையோ ஒரு ஹிந்துவே சுட்டு கொண்டுட்டான்னு வச்சுக்கோ, அப்ப என்ன பண்ணுவோம்? உடனே இந்துக்கள் இத்தனை பேரும் தீவிரவாதிகள் எல்லாரும் கெட்டவான்னு நம்ம தீர்மானம் பண்ணுமா? உலகம் பண்ண முடியாதே. அதனால நல்லவாளும் இருப்பா, கெட்டவாளும் இருப்பா, இங்கேயும் இருப்பா, அங்கேயும் இருப்பா, இங்கேயும் இருப்பா அப்படின்லாம் சொல்லி ஆறுதல் சொன்னப்பல இருந்து இது காந்தி அதனால கொஞ்சம் சமாதானம் அடைஞ்சார். ஆனா நமக்கு விஷயம் என்ன அப்படின்னா, 1927 வருஷம் பெரியவா சொல்றா, ஒரு ஹிந்து ஒன்னையோ என்னையோ சுட்டு கொண்டுட்டா என்ன பண்றது அப்படின்னு சொன்னாப்புல இருக்கு. அதாவது பேச்சு வழக்குல சந்தர்ப்பத்தில் இப்படி ஏதோ ஒரு வார்த்தை ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாப்புல இருக்கோ இல்லையோ. ஆனா திருக்கால ஞானிங்கிறதுக்கு இதுல ரெஃபரன்ஸ் என்ன, சாட்சி என்ன அப்படின்னு பின்னால இன்னும் 21 வருஷம் கழிச்சு கோட்ஸேன்னு ஒரு ஹிந்து தான் உனக்கு காத்துன்னு இருக்காரு அப்படின்னு சொல்லாத, அப்போ ஒன்னை சுட்டுட்டான்னு சொல்லாத, ஏன் என்னையோ ஒன்னையோன்னு சேர்த்துட்டா நேருக்கு நேர் சொல்ல முடியுமா? ஞானிகளா இருந்தா என்ன எப்பொழுதுமே இளமறைவு காய்மறைவா சொல்றதுதான் அழகு. ஹிண்ட் பண்ணி நாப்புல இருக்கு, அதனால வருத்தப்படுறதுக்கே ஒண்ணும் இல்லை. உன்னை கோட்ஸேங்கிற ஒருத்தர் காந்தியை கொண்டுட்டாங்கிறதுனால உன்ன ஹிந்துக்கள் அத்தனை பேரும் தீவிரவாதி எல்லாரும் அயோக்கியன்னு தீர்மானம் பண்ண முடியுமா? என்ன முடியாது. அதுதான் இங்க விரிவாசனம். இதுக்கு முன்னால அந்த வடவாம்பலம் நிகழ்ச்சி சொன்னேன், வடவாம்பலத்துல 300 வருஷத்துக்கு முன்னால சுவாமிகள் ஒருத்தர் சித்தியான இடத்தை புதைச்ச இடத்தை கண்டுபிடிச்சு இந்த இடம் தான் பெரியவாசன்னா அது நிரூபணமாச்சுன்னு சொன்னோம். இங்க பார்த்தா 300 வருஷத்துக்கு பின்னால நடந்ததை நேத்துக்கு இப்ப கண்ணெதிர்க்கு நடந்தாப்புல பெரியவா காமிச்சா, அதே இங்க பாலக்காட்டுல வந்தோன்னு நெல்லிச்சேரியில என்ன சொல்றாரு, 21 வருஷத்துக்கு பின்னால என்ன நடக்க போறதோ அதை இங்க சங்கேதமா ஹிண்ட் பண்ற அப்படின்னா, இதுல இருந்தே வாத்திருக்கால ஞானி முன்னால நடந்ததா இருக்கட்டும் பின்னால நடக்க போறதா இருக்கட்டும் இப்படி திருக்காலத்தையும் உணர்ந்த ஞானி அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி. அப்படி பண்ணி 1948 வருஷம் ஜனவரி மாதம் 30 காந்தி கோட்ஸேயால காலமானார் அப்படிங்கிறத பெரியவா 21 வருஷம் முன்னால ஹிண்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இப்படி இல்லாம அப்புறம் காந்தி ரொம்ப பிரியமா இருந்தார் பெரியவாள்கிட்ட, ரொம்ப சந்தோஷப்பட்டு பெரியவா சொல்றதெல்லாம் நாங்கள் அனுஷ்டானம் பண்றது கடைபிடிக்கிறதுக்கு பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அப்போ சொன்னான். இந்த ஹரிஜன ஆலய பிரவேசங்கள்லாம் பத்தி சொல்றதே பெரியவா அதுல அதெல்லாமும் வச்சு வந்தது. அப்ப பெரியவா சொன்னான், எதையுமே யாரையுமே நம்மளோட ஒரு ஆதாயத்துக்காக நம்மளோட லாபத்துக்காக அடுத்தவா மேல திணிக்க கூடாது. அவாவாளுக்கே சுயமா ஒரு தாபம் இருந்து பிரியம் இருந்து ஏதானும் பண்றதா இருந்தா பண்ணலாமே வழிய, இனிமே நம்மளோட ஒரு லாபத்துக்காக இதுக்காக அதுக்காகன்னு அடுத்த வாழ்க்கை போய் ஒரு சம்பிரதாயத்தையோ கொள்கையோ தெரிக்கிறது பிராது அப்படின்லாம் சொல்லி அவருக்கு உபதேசம் பண்ணியிருக்கா. இப்படி காந்திக்கும் பெரியவாளுக்கும் சந்திப்பு நடந்தது. அந்த குடும்பத்தை சேர்ந்தவா இன்னும் அந்த வீட்டெல்லாம் வச்சுருக்கா. அந்த பெரியவாளும் காந்திய சந்திச்ச அந்த மாட்டு கொட்டாயம் மட்டும் இப்போ ஒரு கட்டடமா மாறி இருக்கு. மற்றபடி அந்த வீடு முன்னால் அந்த வீடு வீடு பெரியவா பூஜை பண்ண இந்த ஹாலுகளும் எல்லாம் அப்படியே ஒரு பழமையோட இருக்கு. அப்படி கேரளத்தில் நெல்லிச்சேரியில் இருந்தா. அதுக்கப்புறம் 1928 வருஷம் குருவாயூர்ல தரிசனம் பண்ணிட்டா. பெரிய க்ஷேத்திரம், குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணிட்டு அங்கே சுவாமிக்கு பண்ண வேண்டிய உபச்சாரங்கள்லாம் பண்ணிட்டு சித்தூர் வழியால திருச்சூருக்கு வந்தா. திருச்சிவ பேரூர் ரிஷாச்சலம் அப்படின்னு பேரு, ரிஷபமே அங்கே மலையா இருக்கு. பார்த்தீங்கன்னா திருச்சூர் கோவிலில் பார்த்தா வடக்குநாதர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. வடக்குநாதர் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அது மருவி இருக்கு, வடக்கு தெற்கு நார்த்து சவுத்துங்கிற பாவத்தில் அர்த்தத்தில் இல்லை. அதுக்கு பேர் ரிஷாச்சலம்னு பேரு. அது புராணத்தில் ஸ்தல புராணத்தில் சொல்றது, ரிஷபமே ஒரு குன்றா இருக்கு, மலை மாதிரி இருக்கு, அது மேலே சுவாமி ஏறி உட்கார்ந்துன்னு இருக்கார். அதனால இன்னைக்கு பார்த்தேன்னா அந்த திருச்சூர்ல ஒரு மேடை, அந்த கோவில் இருக்கிறது ஒரு பெரிய மலை, குட்டி மலை மாதிரி இருக்கும், மேடாதான் இருக்கும், அது மேல சுவாமி இருக்கார். அந்த மேடா இருக்கிறது அத்தனையும் ரிஷபம், ரிஷபமே அந்த விடைன்னு தானே தமிழ்ல சொல்றோம், ரொம்ப சுத்த தமிழே மலையாளமா இருக்கும். அந்த விடை தான் அங்க குன்றா இருக்கு, அந்த விடை குன்று அது மேல இருக்கிற நாதன் பரமேஸ்வரன், இந்த விடை குன்று நாதன், இந்த அதுதான் மருவி மருவி விடைக்குன்னு நாதர் விடைக்குன்னு நாதர் அப்படின்னு போய் மருவி மருவி வரி விடைக்குன்று நாதர்ங்கிறது தமிழ்ல இருக்கிறது, மலையாளத்துல விடைக்குன்னு நாதன் அப்படின்னு போய் அது அப்படியே காலப்போக்கில் மருவி வடக்கு நாதனா எடுத்து அதுதான் விருஷாச்சலேஸ்வரர் விடைக்குன்று நாதர், அதுதான் விடைக்குன்னு நாதன் வடக்கு நாதன்.
அங்கே போய் தரிசனம் உண்டா. இந்த க்ஷேத்திரத்தில் தான் ஆதிசங்கர பகவத் பாதாளோட அப்பாவும் அம்மாவும் சிவகுருவும் ஆரியாம்பாளும் வந்து தங்களுக்கு புத்திர பாக்யம் ஏற்படணும் அப்படின்னு பஜனம் இருந்து அந்த விருஷாச்சலேஸ்வர அனுகிரகத்தினால தானே அவதாரம் பண்ணுறதா சொன்னதா சங்கர விஜயம்லாம் சொல்கிறது. அப்போ ஏற்பட்ட க்ஷேத்திரம் ஆச்சாரியரோட அவதாரத்துக்கே காரணமாக இருந்தது இந்த திருச்சூரில், திருச்சிவப்பேரூர் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சூரில் அந்த வடக்குநாதர். அதை வந்து பெரியவா தரிசனம் பண்ணா அங்கே சுவாமி நெய்யினாலேயே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப நெய் மலை மாதிரி தான் இருக்கும் சுவாமி. உள்ளுக்குள்ளே மூலமூர்த்தி இருக்கார். அங்கே என்ன விசேஷம்னா நெய் அபிஷேகம் பண்ணுவா. கேரளாலேயே நெய் அபிஷேகங்கிறது ஒரு பிரசித்தமாக இருக்குது. நமக்கும் எல்லா திரவியங்கள்லாலும் ஏகாதசி ருத்ர அபிஷேகத்தில் நெய் அபிஷேகம் உண்டு, கிரதத்தினால அபிஷேகம் உண்டு. அங்கே அந்த கேரள சம்பிரதாயத்தில் நெய் அபிஷேகம் ரொம்ப பிரசித்தமாக இருக்குது. இங்கேயும் ரிஷாச்சலேஸ்வருக்கும் எல்லாரும் நெய்யை கொண்டு கொண்டு கொடுத்து அதை ஊற்றி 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 அது அப்படியே பெரிய மலை மாதிரி ஆயிடுத்து, உறைஞ்சி உறைஞ்சி போயிடுமா. ஆயுர்வேதத்தில் சொல்கிறது இந்த நெய் மட்டும் நல்ல பசு நெய், பசு நெய்னாலே நாட்டு பசு, பசுனாலே நாடு, நாட்டு பசு, அதை ஞாபகம் வச்சுக்கோ. அந்த நாட்டு பசுவோட நெய்யினால் எவ்வளவுக்கு எவ்வளோ பழசாக இருந்தோ அவ்வளவுக்கு எவ்வளோ ஆயுர்வேதத்தில் ஒரு பெரிய மருந்து ஔஷதம். அதனாலே இந்த கேரளாவில் என்ன பண்ணுவாளான்னா இந்த வடக்குநாதர்ட்டேருந்து அந்த நெய்யை பிரசாதமாக எடுத்து, என்ன எத்தனை யுகக்கணக்கில் ஆயிருக்கு என்ன ரொம்ப பழசுன்னா அதை பிரசாதமாக எடுத்து எடுத்துன்னு போவா அப்படின்லாம் சொல்கிற வழக்கம். அது பார்த்தா வெறும் நெய் தான் தெரியும், சிவலிங்கம் தெரியாது. அப்படி வடக்குநாதர் அதெல்லாம் தரிசனம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் எர்ணாகுளத்துக்கு பெரியவா விஜயம் பண்ணினா கொச்சி ராஜா வரவேற்று உபசாரம் பண்ணினர். கொல்லங்கோடு ராஜா, கொச்சி ராஜா முதலான ராஜாக்கள்லாம் பெரியவாளுக்கு ராஜாங்க மரியாதைகளோட பரம பக்தாளாக இருந்தே என்ன அந்த காமகோடி பீடாதிபதிகளை குருவாக அடைஞ்சதுனால அவளுக்கு உண்டான உபச்சாரங்கள்லாம் பண்ணி தங்களோட தேசத்துக்கெல்லாம் அழிச்சுன்னு போய் எல்லாம் பாத பூஜை பிக்ஷாவந்தெல்லாம் பண்ணி எல்லாம் உபச்சாரம்லாம் பண்ணினா இப்படி எல்லாத்தையும் முடிச்சுட்டு வைக்கம் திருவனந்தபுரம் அனந்தசயனம் ரொம்ப க்ஷேத்திரம், பெரிய உயர்ந்த க்ஷேத்திரம் இந்த திருவேந்திரத்துக்கு வந்து அங்கே இருந்த ராஜாக்கள்லாம் ராஜவம்சம்லாம் பெரியவாளுக்கு உபச்சாரம் பண்ண அதெல்லாம் ஏற்றுண்டு கோட்டையம் வழியால் ஆலப்புழா இப்படி யாத்திரை பண்ணிட்டு கொல்லத்துக்கு வந்தா அங்கேருந்து கோட்டாரக்கிற புனலூர் ஆரியங்காவு இதெல்லாம் வழியால் செங்கோட்டை வழியால் திருக்குத்தாலத்துக்கு வந்தா. திருக்குத்தாலம் பெரிய அகஸ்தியர் பிரதிஷ்டை பண்ணின சுவாமி குற்றாலநாதர். இயற்கை வனப்பெல்லாம் உள்ள அருவிகள்லாம் பயிற ரம்யமான இடம். நடராஜாவோட பஞ்சசபையில் ஒன்றான சித்திரசபை உள்ள இடம் அப்படி இல்லாமல் இருக்கிற இடம் இந்த திருக்குத்தாலம். அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து பானதீர்த்தம், பானதீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு நாகர்கோவில் கன்னியாகுமரி வழியால் நாங்குநேரி திருநெல்வேலி வழியால் கோயில் பிட்டுக்கு வந்தா. அங்கேருந்து சாத்தூர் விருதுநகர் வழியால் 1928 மதுரைக்கு பக்கத்தில் திருவேடகம்ங்கிற இடத்துக்கு வந்தால் வியாச பூஜைக்காக சாத்துர்மாசி விரதத்துக்கு. இந்த திருவேடகம்ங்கிறது பெரிய க்ஷேத்திரம், ஏடு அகம் அப்படின்னு தமிழில் சொல்லுவா. திரு ஏடு அகம் அப்படின்னா இதுக்கு புராண பிரசித்தம் என்ன அப்படின்னா தேவாரம் பாடின மூவரில் ஒருத்தரான ஞான சம்பந்த பெருமான் இந்த மதுரை பாண்டிய நாட்டில் இந்த திருவேடகம் இருக்கிறதுனால இந்த பாண்டிய நாடெல்லாம் ராஜாவே நெடுமாறன் அப்படிங்கிற ராஜாவே சமணராக மாறி பாண்டிய நாடு முழுக்கலும் சமண மதத்தை பின்பற்றியிருந்தது. அப்படி இருக்கிறதே இந்த ராஜாவோட பத்தினியான மங்கையர்க்கரசியும் அந்த ராஜாட்ட மந்திரியாக இருந்த குலச்சிறையார் அப்படிங்கிற இவா ரெண்டு பேரும் பரம சிவபக்தாளாக இருந்ததுனால ரொம்ப மனசு தாபப்பட்டு இப்படி ராஜா மனசு மாறிவிட்டானே எல்லாம் மதம் மாறி இப்படி இருக்காளே எல்லாரும் பழையபடி வைதிக சம்பிரதாயத்துக்கு வரணும் சைவம் தழைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட இது எப்படி நடக்கும் யாரால நடக்கும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது. ஞானசம்பந்தரோட பெருமையை கேள்விப்பட்டு அவரை எப்படியானும் மதுரைக்கு அழிச்சுன்னு பாண்டிய தேசத்துக்கு அழிச்சுன்னு வந்து அவரோட அனுகிரகத்தினால ராஜா மனசு மாறி பழையபடி சைவம் தழைச்சு வங்கணும் அப்படின்லாம் பிரார்த்தனை பண்ணினா அதைப்படி தான் ஞானசம்பந்தனும் வந்தர். அப்பர் சுவாமியிடம் கொடுவே யாத்திரை பண்ணி வர வேற ரெண்டு பேரும் தான் வந்து திருப்பி இந்த தேசத்தில் சைவம் இருக்கிறாப்புல பண்ணினா அந்த இடத்துல தான் பெரியவா 1928 வியாச பூஜையை பண்ணினா. வியாச பூஜையை பண்ணிட்டு அப்புறம் சோழவந்தானுக்கு வந்தா. சோழவந்தானுக்கு வரத்தே தான் மைசூர் மகாராஜா பெரியவாளுக்கு மடத்துக்கு ஒரு பெரிய யானை காணிக்கையாக கொடுத்தார், பெண் யானையை காணிக்கையாக கொடுத்தார் மைசூர் மகாராஜா. அங்கேருந்து அப்புறம் மதுரை ஹாலாசிய க்ஷேத்திரம் மீனாட்சி சுந்தரேஸ்வரெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அந்த க்ஷேத்திரத்தோட பெருமையெல்லாம் பின்னால் நாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வத்தலக்குண்டு பெரியகுளம் தேனி வழியால் இப்படியே வந்து அம்மநாயக்கனூருங்கிற இடத்துக்கு வந்தா. இந்த அம்மை நாயக்கனூரில் தான் நவராத்திரி பண்ணுறதே அதை முடிச்சுட்டோன்னே அந்த அம்மை நாயக்கனூர் ஜமீன்தார் ராமசாமி நாயக்கர்னு அவர் தான் சிறுமலைங்கிற இடத்துல 300 ஏக்கர்
நிலம் பூதான மண்ணினர் பெரியவாளுக்கு. அப்படி பண்ண எல்லாத்தையும் ஏத்துண்டு அந்த மதுரை ஜில்லால எல்லாத்தையும் தரிசனம் பண்ணிட்டு பெரியவா தன்னோட யாத்திரையை தொடர்ந்து வரா. பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். அடுத்த நிகழ்ச்சி திருவாசக இன்னிசை. வழங்குபவர் ஸ்ரீ சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திரு அண்டப்பகுதி கரும்பன கச்சை கடவுள் வாழ்க அருந்தவர் கருளும் ஆதி வாழ்க அச்சம் தவிர்த்த சேவகல் வாழ்க நிச்சலும் ஈர்த்து ஆட்கொள்வோன் வாழ்க சூழிரும் துன்பம் துடைப்போன் வாழ்க எய்தினர்க்கு ஆரமூது அழிப்போன் வாழ்க கூறிருள் புத்தொடு புனிப்போன் வாழ்க பேரமை தோழி காதலன் வாழ்க ஏதிலற்கு ஏதில்யம் இறைவன் வாழ்க காதலற்கு எய்ப்பினில் வைப்பு வாழ்க நச்சரவாட்டியன் நம்பன் போற்றி பிச்சமை ஏற்றிய பெரியோன் போற்றி நிற்றொடு தோற்றவல்லோன் போற்றி நாட்டிசை நடப்பன நடாய் கிடப்பன கிடாய் சொற்பதங் கடந்த தொல்லோன் இச்சொற்பதங் கடந்த தொல்லோன் உள்ள துணர்ச்சியில் கொள்ளவும் படான் கண்முதல் புலனா காட்சியும் இல்லோன் விண்முதல் பூதம் வெளிப்பட வகுப்போன் பூவில் நாற்றம் போன்றுயர்ந்து எங்கும் ஒழிவர நிறைந்து மேவிய பெருமை இன்றனுக்கு எளிவந்து அருளி அழிதரும் ஆகை ஒழிய செய்த உன்பொருள் இன்றனுக்கு எளிவந்து இருந்தனன் போற்றி அழிதரும் ஆக்கை செய்தோன் போற்றி ஊற்றிருந்துள்ளம் கழிப்போன் போற்றி ஆற்றா இன்பம் அலர்ந்து அலை செய்ய போற்றா ஆக்கையை பொறுத்தல் புகழே மரகத குவா அல் மாமணி பிறக்கம் மின் ஒளி கொண்ட பொன் ஒளி திகழ திசைமுகன் சென்று
தேடினர்க்கு ஒளித்தும் முறை ஒளி ஒற்றே முயன்றவர்க்கு ஒளித்தும் ஒற்றுமை கொண்டு நோக்கும் உள்ளத்து உற்றவர் வருந்த உரைப்பவர்க்கு ஒளித்தும் மறைத்திரம் நோக்கி வருந்தினர்க்கு ஒளித்தும் இத்தந்திரத்தில் காண்டும் என்று இருந்தோர்க்கு தந்திரத்தின் அவ்வையின் ஒளித்தும் முனிவு அறநோக்கி நனிவர கவ்வி ஆன் தோன்றி அலியன பெயர்ந்து வாழ்நுதற் பெண்ணன ஒளித்தும் சேண்வையின் ஐம்புலன் செலவிடுத்து அறுவரை தொறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிர் அருந்தவர் காட்டியுள் திருந்த ஒளித்தும் ஒன்றுண்டு இல்லை என்றறி ஒளித்தும் பண்டே பயில்தொரும் இன்றே பயில்தொரும் ஒளிக்கும் சோரனை கண்டனும் ஆர்மின் நான் மலர்பிணையலில் தாழ் தலையிடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேமின் பற்றுமின் என்று அவர் பற்று முற்று ஒளித்தும் தன்னே தானே யான தன்னை என்னே தனையோ கேட்க வந்து இயம்பி அறை கூவி ஆட்கொண்டு அருளி மறையோர் கோலம் காட்டி அருளலும் உளையா அன்பு என்புருக ஓலமிட்டு அலைகடல் தீரையில் ஆத்தார் தோங்கி தலைதடுமாறாம் விழுந்து புரண்டலரி தலைதடுமாறாம் விழுந்து புரண்டு அலரி பித்தரின் மயங்கி மத்தரின் மதித்து நாட்டவர் மருளவும் கேட்டவர் வியப்பவும் கடைக்களி தேற்றா தடப்பெரு மதத்தில் கடைக்களிறு ஏற்றா தடப்பெரு மதத்தில் ஆற்றே நாக ஆற்றே நாக அவயவயம் சுவைதரு போல் தேன் கொண்டு செய்தனன் ஏற்றாறு மூது எழில் நகையறியில் வீழ்வித்து ஆங்கு அன்று அருட்பெரும் தீயில் அடியோம் அடிக்குடில்
தரும் வழாமை ஒடுக்கினன் தடக்கையின் நெல்லிக்கனியன காயினல் சொல்லுவது அறியேன் வாழி முறையோ தரியேன் நாயேன் தான் எனச் செய்தது தெரியேன் ஆவான் செத்தேல் அடியேற்கு அருளியது அறியேன் பருகியும் ஆரேன் விழுங்கியும் ஒல்லகில்லேன் செழுந்தன் பார்க்கடல் திரைபுரைவித்து உவாக்கடல் நள்ளு நீர் உள்ள கந்ததும்ப வாக்கிறந்து அமுதம் மயிர்கால் தோறும் தேக்கிடச் செய்தன் கொடியேல் ஊந்தழை தேக்கிடச் செய்தனன் கொடியேல் ஊந்தழை குரம்பை தோறும் நாயுடல் அகத்தே குரம்பை கொண்டு இந்தேல் பாய்த்தி நிரம்பிய அற்புதமான அமுததாரைகள் எற்கு துளைதொரும் ஏற்றினல் உருகுவது உள்ளம் கொண்டோ உரு செய்தாங்கனக்கு உள்ளம் கொண்டோ உரு செய்து ஆங்கனக்கு அள்ளூர் ஆக்கை அமைத்தன ஒள்ளிய கண்ணற்கனி தேர்களிரன கடைமுறை என்னையும் இருப்பதாக்கினன் என்னில் கருணை வாந்தேன் கலக்க அருளோடு பராமுது ஆக்கினல் மன்மாலரியா பெற்றியோனே பிரமன் மாலரியா பெற்றியோனே திருச்சிற்றம்பலம். பெரியவா சரணம். இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி நாளை மாலை இதே நேரத்தில் ஒளிபரப்பாகும். பெரியவா சரணம். பெரியவா சரணம். பெரியவா வானொலியின் இன்றைய நிகழ்ச்சிகளின் நிறைவாக திருப்பொன்னூசல் வழங்குபவர் சத்குருநாத தேசிகர் அவர்கள். பெரியவா சரணம். திருச்சிற்றம்பலம் திரு பொன்னூசல்.
ஆணோ அலியோ அறிவையோ என்று இருவர் காணா கடவுள் கருணையினால் தேவர் குழாம் நாணாமே உய்ய ஆட்கொண்டு அருளி நஞ்சுதனை ஊனாக உண்டருளும் உத்தரகோசமங்கை கோணாறு பிறைச்சன்னி கூத்தல் குணம் பரவி பூணாறு பணமுலையீர் புன்னூசலாடாமோ திருச்சிற்றம்பலம் கஞ்சிவய காமாச்சி தன்புழங்காய் சங்கரே கஞ்சிவய காமாச்சி தன்புழங்காய் சங்கரே குரு சேகரே உரங்கினுவீர்காலே ஆதி குரு சங்கரராய் அன்றொரு நாள் வந்தவரே அறுபத்து எட்டாகும் ஏகபதி காலே ஏழுலகம் பூப்பவரே காப்பவரே கரப்ப பெரியவாசரணம் பெரியவா வானொலியின் மாலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு நாளை காலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரியவாசரணம்.